Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Jai Jai. Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna. சரி, நானே மங்களாச்சாரம் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சதாங்கய சத்சங்கமனஸ்ய குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்ண பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயன் பதாசேவ. हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगत्पदे गोपीश गोपिका कांता अगांता नमस्ते भक्तांजन गौरांगी राधे वृंदावनेश्वरी शिरवानो सुदेवी प्रियमामि हरि प्रिये वाञ्छा कल्पतराय गुरुपतिदेव वस पद्मनाभं भावनीय विष्णुयो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभु. இன்னைக்கு அத்தியாயம் 5. நம்ம 8வது 9வது ஸ்லோகத்துல நம்ம இன்னைக்கு பார்க்கணும். கர்மயோகம் பகவான் கிருஷ்ணனுடைய செயல். அற்புதமான இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். அப்பமா ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा हरे कृष्णा माताजी படிக்கிறீங்களா? हरे कृष्णा. नैव किंचित करोमीति युक्तो मन्येत तत्वित् तत्त्ववित् पश्यन् च शृण्वन् स्पृशन् चिन्तन् सन्नन् गच्छन् स्वपञ्च वसन् प्रलपन् विसृजन् गृह्णन् मिशन् निमिषन्नपि इन्द्रियाणीन्द्रियेषु वर्तन्ते इति धारयन्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல மாதாஜி? தனித்தனியா எல்லாம் பண்றாங்க. சரி சரி. நான் இன்னைக்கு பிராக்டிஸும் பண்ணாமையே வந்துட்டேன் கிளாஸுக்கு. சரி சரி மாதாஜி. ஆனா இருந்தாலும் அழகா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. 8, 9 இந்த பதம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்து பாருங்க. ரொம்ப அழகா பகவான் கொடுக்குற பாருங்க. தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகருதல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டு இருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பது எப்பொழுதும் தனக்குள் அறிந்துள்ளான். ஏனெனில் பேசும் போதும் கடிக்கும் போதும் ஏற்றுக்கொள்ளும் பொழுதும் கண்களை மூடி திறக்கும் பொழுதும் ஜட புலன்களை அவற்றில் விஷயங்களுடன் ஈடுபடுகிறானோ என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்று அவன் எப்பொழுதுமே அறிகிறான். இந்த தெய்வீக உணர்வில் இருப்பவன் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த 24 உடல்ல உள்ள 24 மூலக்கூறுகள் இருக்கு. அப்ப 24 மூலக்கூறுகளுமே பாத்தீங்கன்னா பௌதிகம்தான். ஆனா இந்த பௌதிகத்தை ஆன்மீகத்துல கொண்டு வரான் பாத்தீங்களா, அதுதான் உத்தம நிலை. நம்ம எந்த மாதிரி செயல்படுறோமா நம்ம முதல்ல பார்க்கணும். பார்க்கிறோம், ஒரு ஆளை பார்க்கிறோம், ஒரு பீச்சில் நின்று பீச்சை பார்க்கிறோம், ஒரு தோட்டத்துல நின்று ஒரு பூவை பார்க்கிறோம். எதை வச்சு பார்க்கிறோம் பாருங்களேன். இப்ப பீச்சில் போய் நிக்கிறீங்க, நீங்க என்னன்னு பார்ப்பீங்க? சும்மா ஒரு பேச்சு சொல்றேன். பீச்சுக்கு போறீங்க, அங்க எதை பார்ப்பீங்க, என்ன பண்ணுவீங்க, என்ன செய்வீங்க, என்ன நினைப்பீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
சொல்லுங்க மாதாஜி. என்ன மாதாஜி, என்ன பிரபு? கடலை ரசிப்போம்ல, கடல் அலைகள், ஓகே, சரி. காற்று அடிக்கும், இயற்கை. இயற்கை ரசிப்பீங்க இல்லைங்களா? கடற்கரைக்கு போனா. சரி, இது ஒரு பாயிண்ட் இல்லைங்களா? பீச்சுக்கு போனா நாம என்ன பண்றோம்? இது காட்டுக்கு போறோம், ஒரு காட்டுல போய் பாக்குறோம், ஒரு தோட்டத்துல போய் பாக்குறோம், ஒரு பூவை பாக்குறீங்க, ஒரு அழகான பூவை பாக்குறீங்க. அந்த பூவை பார்த்து என்ன சொல்ல நினைப்பீங்க? பறிச்சு இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறோம். என்ன சொல்றீங்க? புரியல. பூவை பறிச்சு இறைவனுக்கு வைக்கலாம் அல்லது கணக்கு வச்சு விடுவாங்க மாதாஜி. ஓகே, சரி. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீ ரெண்டுமே சொன்னது இது பௌதீகம், இது நிலையானது கிடையாது. ரெண்டுமே நீங்க சொன்ன செயல் நிலையானது கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள், அந்த வந்த வார்த்தைகள் பாத்தீங்கன்னா நிலையானது கிடையாது. கடலை நம்ம ரசிக்கிறோம் போது பாக்குறீங்கன்னா, நம்ம கடற்கரை போன உடனே இந்த இயற்கையை பகவான் எவ்வளவு அழகா படைச்சிருக்காரு. இது தெய்வீகமான. இந்த காற்றை ஏன் படைச்சிருக்கிறார், இந்த நீரை ஏன் படைச்சிருக்கிறார், இந்த கடற்கரை ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு இதோட பகவானுடைய படைப்பு எப்படிப்பட்ட படைப்புன்னு நினைப்பாங்க. ஒரு மலரை பார்த்த உடனே, தோட்டத்துல ஒரு மலரை பார்த்த உடனே அந்த மலர் ரசிக்கணும் போது, ரசிக்கிறது பாத்தீங்கன்னா அது பௌதீகம். அதே மலரை இது பகவானுக்கு எடுத்து போய் சாத்தனா எவ்வளவு அற்புதமா இருக்கும், எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது தெய்வீகமான உணர்வு. சோ இதுதான் நம்ம வேறுபட்டு இருக்கிறோம். இந்த வேறுபாடு நம்ம இருக்கக்கூடாதுன்னு தான் பகவான் இதுல சொல்ற. தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தலே பகவானை மையப்படுத்தி பார்ப்பான். அதுதான் சொல்ல வர்றார். தெய்வீக உணர்வில் இருப்பவன் பகவானை மையப்படுத்தி பார்ப்பான். அதே பௌதிகவாதியான போது அதை ரசிப்பான். அதை ரசிக்கிறவங்க தான் அது பௌதிகவாதிகள். கேட்கறதே பகவானுடைய ஹரிநாமத்தை கேட்கறது, ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறது, ஸ்ரீமத் பகவத்கீதை கேட்கறது, இந்த உபநேசங்களை கேட்கறது, இது தெய்வீகமான உணர்வு இருக்கும். தொடுதல் அப்படிதான். நுகர்தல், உண்ணுதல், சொல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹரிபக்தி, பகவான் உணர்வோடு செயல்படுறதா. சுவாசித்தல் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்மளே போய் என்னப்பா சும்மா மூச்சு எடுக்கிறோம், மூச்சு விடுறோம், இதுல என்ன இருக்கு, இதுல எப்படி நம்ம தெய்வீகமான உணர்வு கொண்டு வர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம ஜபிக்கிறோம் பாத்தீங்களா? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அதை ஜபிக்கும் போது அந்த பகவான் நாமத்தை சொல்லும் போது சுவாசிக்கிறோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி எனர்ஜி அப்படி கிடைக்கும். ஏன்னா நமக்குள்ள அக்னி பகவான் இருக்கார், நமக்குள்ள வாயு பகவான் இருக்கார். உள்ளார எல்லா உறுப்புகளுமே ஒரு ஒரு தேவர்களை சார்ந்து இருக்கு. அந்தந்த நம்ம ஜாதகம் பார்ப்பாங்க பாத்தீங்களா? இந்த புரோகிதர் ஜாதகம் சொல்லுவாங்க, ரொம்ப அழகா சொல்லுவாங்க. உடம்பு ஹீட் ஆகி போச்சுங்க, அதுக்குள்ள உணவு எடுத்துங்க, அதுக்குள்ள செயல்பாடு பண்ணுங்க, புத்தி சரியா வச்சுங்க, இது மாதிரி சொல்றதெல்லாம் எப்படின்னா இந்த மாதிரி செயல்பாடு தான். இதே நீங்க தெய்வீகமான உறவு இருந்ததுன்னா பாக்குறதும், கேட்கறதும், படுக்கிறதும், தூங்குறதும், எழுந்து நடக்கிறதும், ஓடுறதும், பேசுறதும் எல்லாமே பகவானை மையப்படுத்து. அப்போ உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை. இன்னொன்னு பாருங்க, ஒன்றுமே செய்வதில்லை என்பது எப்பொழுதுமே தனக்குள் அறிந்துள்ளான். இது ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். ஒரு ஸ்டோரி. சைத்தன்ய சரிதாமிரத்துல ரொம்ப அற்புதமான இடம் இது. இல்ல பகவான் சைத்தன்யரை ஒரு ஒரு பக்தன், அதாவது ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் நிக்கிற பக்தன், முழுமையடையாத பக்தன், ஒரு கனிஷ்டக அதிகாரி உள்ள பக்தன். பக்தன் தான், ஒரு கனிஷ்டக அதிகாரி. அப்போ பகவான் சைத்தன்யர்கிட்ட போய் கேட்கிறார், நான் பகவானுடைய உணர்வோட செயல்படணும், நான் ஒரு கனிஷ்டக அதிகாரியா இருக்கிறேன், இப்ப இந்த நிலையில இருந்து நான் மாற்றம் ஏற்படணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். பகவானை எப்படி உணர முடியும் அப்படின்னு சைத்தன்யரை போய் கேட்கிறார். அது என்கிட்ட கேட்காத, நானே உன் நிலையில தான் இருக்கிறேன். யார் சொல்றா? பகவானே சொல்றார், பகவான் சைத்தன்யரே சொல்றார், நானே உன் நிலையில தான் இருக்கிறேன். நான் இந்த அவதாரம் எடுத்ததே அந்த பக்தி
பகவானுக்கு எப்படி பக்தி கொடுக்கணும்ன்றது அந்த தன்மையில தான் நான் வந்து உட்காந்து பகவானே சொல்றார் அந்த மாதிரி. அப்போ என்னுடைய நண்பர் இருக்கார், என்னுடைய நண்பர், நான் சிஷின்னு கூட சொல்ல மாட்டேன், ராமானந்த ராய் இருக்கிறார், அவரை போய் பார். அவரு முழுமையாக பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கார், அவரை போய் பார், அவரை பார்த்தவனுக்கு தெரியும் அப்படின்னு. உடனே அந்த ஆள் என்ன பண்றாரு, நேரா அங்க போறாரு. அங்க போன உடனே ராமானந்த ஆயிரர் ஒரு அந்த காலத்துல 1400 வருஷத்துக்கு அந்த அந்த பீரியட்ல வந்து ஒரு மினிஸ்டர், ஒரு மந்திரியா இருந்தவர் ராமானந்த ராய். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, கூகுள் சர்ச் பண்ண தெரியும் உங்களுக்கு. அது ஒரு மினிஸ்டர் இருந்தவர். அதே மாதிரி நம்மளுடைய சவுத் இந்தியாவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கவர்னரா இருந்தவர், ஆந்திர பிரதேசல பிறந்தவர், கிருஷ்ணாகிரி, அதாவது இந்த இது இருக்கு பாத்தீங்களா, கோதாவரி அந்த ஆற்று அங்க ஜனனம் பண்ணவர் அவரு. பகவான் சைத்தன்யோட லீலையில அவரும் கலந்துகிட்டார். அவரை வந்து போய் பாருங்க அப்படின்னு ஒண்ணு அவரை பார்க்க போயிட்டார் அந்த பக்தர், அந்த கனிஷ்டக அதிகாரி. அப்போ பார்க்க போகும்போது அவர் வீட்டுல இருக்கும்போது உள்ள போகும்போது அப்ப அவருடைய காரியதர்சி கேட்கிறார், உள்ள போகாதீங்க, உள்ள வந்து ராமானந்த ஆயர் வந்து அவருடைய அதாவது நாட்டியம் ஆடுறவங்க, பகவானுக்கு சேவை பண்றவங்க, கோபர்கள் கோபிகர், அவங்களுக்கு வந்து நடன பயிற்சி சொல்லி கொடுத்துருக்கார், சங்கீதம் சொல்லி கொடுத்துருக்கார், அதனால இப்ப யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படின்றார். சரி, உடனே அவர் என்ன பண்றாரு, வெளியே உட்காந்துக்கிறார். அப்ப ஜன்னல் வெளியே பாக்குறார் ராமானந்த ஆயர், அவர் அங்க என்ன சொல்லி கொடுக்குறாரு அந்த பெண்களுக்கு. அப்போ அந்த பெண்களுக்கு எப்படி எப்படி செயல்படுறாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தாசி மாதிரி செயல்படுறார். யாருக்கு? பெண்களுக்கு. இவர் ஒரு ஆசிரியரா இருக்கார். ஆசிரியரா இருந்து சங்கீதத்தை கத்துக் கொடுக்கிறார், நடனத்தையும் கத்துக் கொடுக்கிறார். அந்த பெண்களை தொட்டு அவங்க சொல்லிக் கொடுக்கறது எவ்வளவு பக்குவமா சொல்லிக் கொடுக்கணுமோ அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கார் ராமானந்த ராய். அந்த உடல் பாவனை எப்படி நடக்கணும், நம்ம எப்படி சங்கீதம் எப்படி பண்ணணும், நடனம் எப்படி ஆடணும், இதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா வெளியிருந்து பாக்குற பார்வைக்கு என்னப்பா இவரு இப்படிலாம் செயல்படுறாரு இவரு. ஒரு மாதாஜி இருக்காங்க, ஒரு 6-5 மாதாஜி இருக்கிறாங்க, தொட்டு பேசுறாரு, இது மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாரு, ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே அங்க யாரு? அந்த கனிஷ்டக அதிகாரி. நேரா எங்க போறார்? சைத்தன்ய பகவான் போறார். அவர் போனோன்னு சொல்றார், இது மாதிரிலாம் நான் பார்த்தேன், இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு. அட முட்டாள், நீ பார்த்த கண்ணு பௌதிக கண்ணு, அப்படிதான் இருக்கும். நீ ஆன்மீகத்தோட அங்க பார்த்திருந்தேன்னா அங்க செயல்பாடு வேற மாதிரி இருக்குண்டா. அதுதான் பக்குவம் இல்லாத நீ இருக்கிற, திரும்பவும் நீ அவரை போய் கேளு, போய் போ அப்படின்னு அனுப்புற சைத்தன்ய பகவான் சைத்தன்யர். திருப்பவும் அந்த கனிஷ்டக அதிகாரி அங்க போறார், போய் கேட்கிறார், ஐயா இந்த மாதிரி நான் பார்த்தது தவறா எடுத்துக்காதீங்க, ஆனா உங்களோட செயல்பாடு எனக்கு அந்த கண்ணோட்டம் அது மாதிரி இருந்தது அப்படின்னு. தவறு இல்லை, நீ பௌதிக கண்ணோட்டத்துக்கு பார்த்த, அதனால்தான் உனக்கு அந்த மாதிரி இருக்கு. ஆனா அந்த மாதாஜிகளை நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, என்னுடைய என்ன தெரியுமா, பகவானுடைய அம்சம், பகவானுக்கு கீர்த்தனை பண்றாங்க, பகவானுக்கு நடனம் ஆட போறாங்க, அதனால அவங்க எல்லாமே கோபியர் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு சாதாரண பகவானுடைய அம்சம் தான், நான் பகவானுக்கு சேவை பண்ற மாதிரி அந்த கோபியர்களுக்கு நான் சேவை பண்றேன். என்னோட தாய்கள் அவங்க, பகவானுக்கு யாரெல்லாம் சேவை பண்றாங்களோ நான் பகவானுக்கு சேவை பண்ற எல்லா ஆத்மாக்களையும் அப்படித்தான் நான் நடந்துப்பேன். நான் அவங்களுக்கு அடிமை அப்படின்ற, அவங்களுக்கு நான் தாசன், அவங்களுக்கு தொண்டு செய்த நான் இருக்கேன். அது எப்படி நான் வந்து அவங்களுக்கு அந்த எண்ணத்துல நான் இருப்பேன்? அவங்க பகவானுக்கு சேவை பண்ற வந்திருக்காங்கன்னா நான் பகவானுடைய பக்தனுக்கு நான் பக்தன் அப்படின்றார். இவர் பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ஒரு குவாலிட்டி, தெய்வீகமான குவாலிட்டி. இதுதான் ஒரு ஆச்சாரியர் வரார்,
உடனே நாம என்ன பண்ணோம், ஆத்ம நிவேதனம் அடையணும். ரோட்ல வந்தா கூட சரி, எங்கேயாவது ஒரு ஆச்சாரி போறார் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், டக்குன்னு ஆத்ம நிவேதனம் அடையணும். சங்கல்பம் எடுத்துக்கணும் அவர்கிட்ட. இது என்னது, தெய்வீகமான உணர்வு. அந்த எப்படி நம்ம பார்க்கறது, கேட்கறது, தொடர்றது, உணர்றது, உண்ணுதல், இது எல்லாமே தெய்வீகமான உணர்வுல இருக்கணும். அது சொன்ன உடனே அந்த கனிஷ்டக அதிகாரி அப்பதான் புரிஞ்சுது அவருக்கு. இந்த கதை இன்னும் பெருசா சொல்லிட்டே போலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ராமானுஜர் வந்து, ராமன்ராய் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரியது. அவரு இப்ப நம்முடைய அகண்ட பாரத தேசம் அவருக்கு ஸ்டாம்ப் கூட வெளியிட்டு இருக்காங்க. அவரோட ஸ்டாம்ப் கூட அவர் படத்தை வச்சு ஸ்டாம்ப் வெளியிட்டு இருக்காங்க. ராமானுஜ ராய்ன்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. ஆந்திர பிரதேசல பிறந்தவர். பகவான் சைத்தன்யர் ஒரு தேசமா வரும்போது, ஒரு மாநிலத்துல வரும்போது அங்கெல்லாம் அவர் நிறைய லீலைகள் பண்ணியிருக்காங்க. சோ இது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி உணர்வு இருக்கணும் நமக்கு. ஒரு பெண்ணை பார்த்தான்னு வச்சுங்களேன், சும்மா கதைக்கு சொல்ற மாதிரியோ சினிமால சொல்ற மாதிரி இல்ல, கையெடுத்து கும்பிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, அது தெய்வீகமான உணர்வு. அந்த உணர்வு கண்ணோட்டத்தை பார்த்தா நமக்கு கொஞ்சம் கடினமா தான் இருக்கும், நம்ம கொஞ்சம் திங்க் பண்ற கடினமா தான் இருக்கும். ஆனா அதை முறைப்படுத்தி செயல்பட பாத்தீங்கன்னா பக்குவம் வந்துடும், அந்த எண்ணம் வந்துடும் நமக்கு. அது தெய்வீகமான உணர்வுல பார்க்கணும். எந்த ஒரு பொருளுமே, எந்த ஒரு விஷயமே பகவானை மையப்படுத்தி பார்க்கணும். அப்ப பாத்தீங்கன்னா அப்பதான் நம்ம கர்ம யோகி ஆக முடியும் இல்லையா. அதுதான் பகவான் இதை சொல்றாரு, ரொம்ப அற்புதமா சொல்றாரு. தெய்வீகமான உணர்வுல இருக்கணும். பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகருதல், உண்ணுதல், செலுதல், உறங்குறது, தூங்குறது, எழுந்து ஓடுறது, படுக்கிறது, எல்லாமே பகவானை மையப்படுத்தணும். அப்போ அந்த ஜட புலன்கள் ஆசையே நமக்கு இருக்காது இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்ப தெய்வனும் இருப்பனும் எப்படி செயல்படுகிறான், தத்வித்தா, அதாவது நான் உடலிலிருந்து வேறுபட்டவன், இந்த உடலே எந்த இல்ல, இது நிலையானது இல்ல, அழியக்கூடிய உடல், நான் உள்ள இருக்கிற மாதிரி ஆத்மா, அவன் தான் நான். அப்படி நினைக்கிறவன் தான் எல்லாத்தையும் அதே கண்ணோட்டத்துல பார்க்க வைப்பான். ஒரு மரத்தை பார்த்தோட வச்சுக்கலாம், அதுக்கும் ஒரு உயிர் இருக்கு, அதுக்குள்ளேயே ஆத்மா இருக்கு, அதுக்குள்ளேயே பகவான் இருக்கார், அதுக்கும் சூட்சம உடல் இருக்கு, அந்த கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்ப நான் உடலிருந்து வேறுபட்டவன் என்று அறியும் பொழுது ஆத்மா பௌதிகமான செயல்படுவதில்லை என்று அறிவான். ஒரு ஆத்மா வந்து பௌதிகமான செயல் செய்யாது. எந்த ஒரு பொருளையும் பாத்தீங்கன்னா பகவானுடைய பொருள் அது. இயற்கை வந்து பகவான் படைக்கப்பட்டிருக்கார். யாருக்காக படைக்கப்பட, எல்லா உயிர்வாழிகளுக்காக படைக்கப்பட்டிருக்கார். நமக்காக பீச் வைக்கல, நமக்காக பூ வைக்கல, நமக்காக பூச்சை படைக்கல, நமக்காக இதுல எல்லாம் ஒண்ணு அது வாழத்துக்காக தான் படைக்க வச்சிருக்காரு. ஆனா மனிதனா இருக்க நாம என்ன பண்றோம், அதை தனக்குள்ள வாங்கிக்கிறோம், எல்லாத்தையுமே நமக்கு எடுத்துக்கிறோம். மாமிசத்தை உண்றோம், மது போதையில உண்றோம், பூக்களை நம்ம எடுத்து காதுல சொருவிக்கிறோம், மரத்தை வெட்டி அது ஒரு வீடு கட்டுறோம். இது எல்லாமே நாம பாழ் பண்ணிட்டு இருக்கோம். இயற்கையை நாம நம்ம வந்து நாசம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே பகவான் படைக்கப்பட்டது மனிதர்களுக்கு மாத்திரம் இல்லை, எல்லா ஜீவராசிக்குமே. 84 லட்சம் ஜீவராசிகளுக்காக தான் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம் பாத்தீங்களா, பகுத்தறிவுன்ற ஞானத்தோட நம்ம என்ன பண்றோம், தவறுதலா பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஆத்ம ரூபத்தை செய்யணும், ஆத்ம ரூபத்துல பயன்படுத்தணும், இயற்கையை அனுபவிக்கணும். பிரகிருதின்றதே வந்து பாத்தீங்கன்னா இயற்கை. அந்த இயற்கையை எப்படி அனுபவிக்கணும்னு பாருங்க, பகவானை மையப்படுத்தி அனுபவிக்கணும் சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்போ புலன்கள் விஷயங்களில் ஈடுபடுவது போல் தோன்றினாலும் பகவான் கிருஷ்ணன் உள்ளவன் எப்பொழுதுமே சுதந்திரமானவன் இல்லைங்களா. இப்போ ஒரு பாக்குறீங்க, அவர் போர்டு கம்பெனி ஓனர், அவர் ஒரு பெரிய ஒரு செல்வந்தர், பெரிய தொழிலதிபர், பெரிய ஆளு. ஆனா பகவானுடைய பக்தன், அவர் உண்மையான பக்தன். சில பிரபுபாதாவுடைய சிஷியன் அவர். அமெரிக்கால இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய தொண்டு பண்ணியிருக்கார் சைத்தன்ய நம்ம சில பிரபுபாதா. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு கார் கம்பெனி வச்சிருக்காரு, பெரிய தொழிலதிபர். ஆனா அவர் பண்ற செயல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கு, அவ்வளவு அற்புதமா இருக்கு. நம்ம சனாதன தர்மத்துக்காக கீதையை பிரச்சாரம் பண்றதுக்காக ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கே உருவாக்கணும் ஒரு போர்டு கம்பெனி ஓனர். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய, இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா அவர் பெரிய தொழிலதிபரா இருக்கிறார். அவங்களுடைய இதுவும் நல்லா இன்னும் போயிட்டு இருக்காங்க. ஆனா இவரால நிறைய கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு. பகவானை பத்தி சொல்றவங்களை அவங்க எல்லாம் உருவாக்குறாரு, அந்த மாதிரி உருவாக்கிட்டு இருக்காரு.
ஆனா பாத்தீங்கன்னா அவரு ஒரு பௌதிகமா ஒரு கார் கம்பெனி, நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனி, நிறைய தொழில் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாம் பௌதிகமா இருக்காரு. ஆனாலும் அவர் என்ன பண்றார்? பகவானோட மையப்படுத்தான் செயல் பண்றார். இது பாவமே அல்ல. ஏன்னா அவர் செய்யறது முக்கால்வாசி 100ல 75% பகவான் சேவைக்கு தான் அந்த பணத்தை கொடுக்கிறார். இது 25% அவருக்கு எடுத்துக்கிறார் லாபத்துல. சோ அந்த மாதிரி கண்ணோட்டத்துல பண்றவங்களுக்கு வந்து தவறே கிடையாது. ஆனா சம்பாதிக்கிறார், கரெக்டா இருப்பார். பிசினஸ்னா பிசினஸ், இப்படிதானா இப்படிதான் இருக்கணும் கோட்பாடு. ஆனா அந்த அந்த அவர் செய்யற செயல் வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே சங்கடப்படுத்தாது, யாருக்குமே சங்கடமே வராது. அந்த மாதிரி செய்வார். பௌதிகவாதிகளுக்கு சங்கடமா தெரியும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அதை சொல்லிட்டே போலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு, பார்ப்போம். 10வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ब्रह्मण्यदाय कर्माणि संगं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपद्रमिवाम्बसा। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்றாரு பாருங்க. பற்றின்றி தனது கடமையை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரில் தீண்டப்படுவதில்லையோ அதே போல அவன் பாவ விளைவுகளிலிருந்து தீண்டப்படுவதில்லை. இப்ப நம்ம சொன்னது மாதிரி இயற்கை பகவானுடைய படைப்பு தான், அதை நாம அனுபவிக்கிறோம், பகவானை மையப்படுத்தி அனுபவிக்கிறோம். அப்பதான் நம்ம பற்றற்ற தன்மையா செயல்படும். இல்லைங்களா? தனது கடமையே பகவானுக்கு, அந்த எல்லா இந்த பலனையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். அப்ப நம்ம எப்படி என்ன என்ன மாதிரி அர்ப்பணம் பண்ண, ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னு வச்சுங்களேன். நம்ம பிள்ளைகள் இருக்காங்க, நம்ம பேர பிள்ளைகள் இருக்காங்க, நம்ம சமுதாயம் இருக்கு. எப்படி படுத்தணும்? பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்பட வைக்கணும். எப்படி செயல்பட வைக்கணும்? நம்ம பிள்ளைகளை நல்வழியில படப்போகணும்னா கீதையை படிக்க வைக்கணும், உபநேசங்களை படிக்கணும், வேதங்களை படிக்க வைக்கணும், வேத பாடசாலையில சேர்க்கணும். சேர்த்து அந்த பிள்ளைகளை நல்வழி கொண்டு போகணும். இல்லைங்களா? அது நம்மளுடைய கடமை. அது கடமை மாத்திரம், அதுதான் நம்மளுடைய தர்மம். நம்மளுடைய தர்மமே அதுதான். பற்றற்று இருக்கணும். நம்ம பிள்ளையை வளர்த்துற பிறகு அது நம்ம பின்னாடி சோறு போடணும்னு நினைச்சோம்னா அது பற்று, அது கடமையில இருந்து நீங்க தவறுறீங்கன்னு அர்த்தம். அவ பலனை எதிர்பார்த்து பண்றேன், இது என்னுடைய கடமை. அவன் பிள்ளை சோறு போடுறான், சோறு போடல, அது விஷயம். ஏன்னா நான் 50 வயசுக்கு மேல 60 வயசுக்கு அப்புறம் நான் என்ன வைப்பேன்? வனவாச வாழ்க்கை வாழ போறேன். என் வாழ்க்கையை சுருக்க போறேன். எப்படி சுருக்கணுமோ அவளை சுருக்க போறேன். ஆடம்பரமே தேவை. எனக்கு 2 ட்ரெஸ் செட் இருந்தா போதும், 2 பேண்ட் செட் இருந்தா போதும், 2 சட்டை இருந்தா போதும், படுக்க பாய் இருந்தா பாயும் தேவையில்லை, விருந்தளியே போகணும், தலைகணும் தேவையில்லை, கை வச்சு நான் படுத்துப்பேன். அந்த மாதிரி வாழ்க்கையை சுருப்பம் பாருங்க. எதிர்பார்ப்பே இருக்க மாட்டான், யாருக்கிட்டையும் ஒண்ணும் கையேந்த மாட்டான், யாருக்கிட்டையுமே கையேந்த மாட்டான். இல்லைங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையை வாழணும். நம்ம காட்டுல இருந்தா எப்படி வாழறோமோ அது மாதிரி நம்ம வீட்டுல வாழணும். யாருக்கும் தொல்லை கொடுக்காம, மனைவிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கு யாருக்கும் தொல்லை கொடுக்காம நம்ம வாழ்க்கையை நாம அழகா சுருக்கிக்கிட்டு பகவானுடைய மையப்படுத்தி செயல்பட பகவான் எல்லா அனுகிரகம் கொடுப்பார். நமக்கு எல்லாருடைய அனுகிரகம் கொடுப்பார். அவரை மையப்படுத்தி செயல்படணும். சரிங்களா? அந்த கடமையை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். அப்பதான் நாம இந்த பௌதிகத்திலிருந்து பந்தப்பட மாட்டோம். இது எல்லாமே பௌதிகம்தான், கம்ப்ளீட்டா இந்த உலகமே பௌதிகம்தான். எப்படி நீர் வந்து நீர்ல வந்து ஒரு தாமரை இலை எப்படி ஒட்டாம இருக்கும், நீர் போட்டு ஒட்டாம இருக்கும், அது மாதிரி இந்த பௌதிகத்துல இருந்தாலும் இதுல பந்தப்படாம நம்ம இருக்கணும். அப்ப நம்முடைய பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். உடனே போயிடும் சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா போகும். இல்லைங்களா? ஏன்னா அது பகவான்கிட்ட நாம ஒப்படைச்சிடணும். பகவானுடைய ஒப்படையா எப்படி? நம்மளுடைய செயல் பகவானை மையப்படுத்தி செயல்பட ஆரம்பிச்சிடணும். இல்லைங்களா? அவனை பாவ விலைகளில் தீண்டுமா? பகவான் உணர்வில் இருக்கும்போது பாவம் தீண்டே தீண்டாது, எல்லா பாவமும் போக ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமா. ஆத்மா தாமரை இலை போன்றது, ஜட உடல் நீர் தீண்ட முடியாது. எல்லா பகவான் கிருஷ்ணருடையதான் எல்லாமே. நம்ம போட்டுக்கிற மூக்கண்ணாடி கூட பகவானுடைய தான். இல்லைங்களா? இந்த உடலும் பகவானுடையதுதான், பேசுற வார்த்தையும் பகவானுடையதுதான், எல்லாமே பகவானுடையதுதான். அப்படி நம்ம எது நம்ம உரிமை கொண்டாட முடியும்? எதுவுமே உரிமை கொண்டாடக்கூடாது. உரிமை உணர்வுல இருந்து விடுபட்ட தன்மை இருக்கிறான் பாருங்க, அவன் தான் உண்மையான கர்மயோகி அப்படின்னு வேதம் சொல்லுது. இப்ப பகவானே எல்லாவற்றையும் உரிமையாளர், எல்லாவற்றையும் அவருடைய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். இந்த ஒரு வாழ்வை பகவான் கிருஷ்ணருக்காக அர்ப்பணிங்கள்.
அதன் பிறகு மீண்டும் திரும்புவது என்பதே இல்லை. நம்ம அந்த மாதிரி அர்ப்பணம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம், நாம ஏன் இங்க வரப்போறோம் இல்லைங்களா? அதோட நம்ம பகவான லோகம் தான் 100%, 200% கண்டிப்பா நம்ம பகவான் லோகத்துக்கு போவோம். உத்தரவாதமே கொடுக்குறாங்க நம்ம ஆச்சாரிகள். பகவான் கிருஷ்ண உணர்வில் உள்ள ஒருவருக்கு பௌதிக உலக எழுச்சியிலிருந்து செய்யக்கூடியது எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லை. வாரத்துல ஒரு நாளாவது கண்டிப்பா நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்தந்த தகுந்த மாதிரி இப்ப நம்ம இஸ்கான்ல வந்து நிறைய பண்றாங்க. இப்ப சென்னையிலே பாத்தீங்கன்னா கூட ஏகப்பட்ட இடத்துல சென்டர் ஓபன் பண்ணிட்டாங்க. இப்ப டி நகர்ல பக்கத்துல இருக்கவங்க, இப்ப டி நகர் தான் சென்டர் பாயிண்ட். அங்க ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அங்க ஒரு இஸ்கான் உணவு பண்றாங்க. இஸ்கான்னா ஒரு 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 பாலாஜின்னு ஒரு கல்யாண மண்டபம் நடேசன் பார்க் பேக் சைடுல இருக்கு. அங்க ஒரு ஒரு கல்யாண மண்டபம் வாடகை எடுக்கிறாங்க. சனிக்கிழமை வாரமான சனிக்கிழமை அன்னைக்கு அங்க வந்து பகவானை பத்தி சொற்பொழி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பகவானுக்கு கீர்த்தனை பண்றாங்க, ஆராதனை பண்றாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. யாராவது டைம் இருந்ததுன்னா 5:30 மணிக்கு வந்து வாங்க. அதே மாதிரி கே நகர்ல பண்றாங்க, அசோக் நகர்ல பண்றாங்க. இப்ப சைதாப்பேட்டையில ஒரு பிரான்ச் பண்ண போறாங்க. எல்லாம் சின்ன சின்ன பண்ண போறாங்க. கல்யாண மண்டபம் மாதிரி எடுக்கிறாங்க. சில பேர் சொந்தமா வீடே கொடுக்குறாங்க, கோயிலுக்கு வீடு கொடுத்துறாங்க, அந்த வீட்டுல சும்மா வச்சு நடத்துறாங்க. சோ இந்த மாதிரி நிறைய இடத்துல பண்றாங்க. அது மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்தந்த சென்டர்ல போயிட்டு பகவானுக்கு முடிஞ்ச வரைக்கும் வாரத்துல ஒரு நாளாவது போய் அந்த சேவை பண்ணுங்க. ஆத்ம சுத்தி அடையும், நம்ம ஆத்ம சுத்தி அடையும், சுத்தம் அடையும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 11வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। कायेन मनसा बुद्ध्या केवलै इन्द्रियैरपि योगिनः कर्म कुर्वन्ति सङ्गं त्यक्त्वा शुद्धये। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பற்றுதலை துறந்து யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு உடல், மனம், புத்தி மற்றும் புலன்கள் கூட செயல்படுகின்றன. என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த பற்றுதல் துறந்த யோகிகள், நம்ம கனிஷ்டக அதிகாரியா, மத்தியம அதிகாரியா, உத்தியம அதிகாரியா நம்ம பார்த்தோம்னா நம்ம எல்லாமே கனிஷ்டக அதிகாரி தான். ஆரம்ப ஸ்டேஜ் இருக்க. மத்தியம அதிகாரின்னும் போது நம்ம எந்த நிலையில இருப்போம் தெரியுங்களா? பரமாத்மாவை உணரும் நிலையில இருக்கும். இப்ப நாம அதாவது பாத்தீங்கன்னா 2வது லெவல்ல இருக்கிறோம். இருந்தாலும் பிரம்ம நிலையில நாம் உணர்வோம். இப்ப இருக்கிறது கனிஷ்டக அதிகாரி இருக்கிறது பிரம்ம நிலையில உணர்வோம். பிரம்ம ஜோதியில கலக்கதான் நம்ம பார்ப்போம். அது வந்து கனிஷ்டக அதிகாரியோட செயல். அது மத்தியம அதிகாரியோட செயல் என்னன்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா உணர்வோம். நமக்குள்ள இருக்கிற பரமாத்மா, அவன் தான் யோகி, அவன் தான் கர்ம யோகி. அதான் சொல்ற, பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த உடல், இந்த மனம், புத்தி, புலன்களை செயல்படுகின்றன. எப்படி பாருங்களேன், இது விளக்கம் பாருங்க. அவர் ஏன் செயல்படுகிறார்? தூய்மை அடைவதற்காக, உடலான இந்த பொய் அடையாளத்தை விடுவதற்காக. இந்த உடல், இந்த மனம், இந்த புத்தி, இந்த அகங்காரம், இது நிலையானது கிடையாது, அழியக்கூடியது. இது நம்மளுடைய கிடையாது. இந்த உடலுக்குள்ள நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். உடலுக்குள்ள நாம இருக்கிறோம். இந்த உடல் நம்மளது இல்லை. ஆனா இந்த உடலை வச்சு நாம என்ன செய்யணுமோ அதை கரெக்டா செய்யணும். என்ன செய்யணும்? பகவானுக்கு தொண்டு போயணும். அப்ப மனைவி இருக்காங்க, கணவர் இருக்காங்க, பேர பிள்ளைகள் இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு? நம்முடைய வாழ்வியல். இது நம்முடைய வாழ்வியல். இந்த வாழ்வியல் மூலியமா தான் இந்த சனாதர்மத்தை நம்ம கொண்டு போக முடியும் இல்லைங்களா? சும்மா பிறந்துட்டோம் வளர்ந்துட்டோம் அப்படின்னு போக முடியுமா? நம்ம சமுதாயத்தை உருவாக்கணும் இல்லையா? சமுதாயத்தை உருவாக்கி நல்வழியில கொண்டு போய் அந்த இதை கொண்டு போனாதான் நமக்கு ஒரு கர்ம யோகி ஆக முடியும் இல்லைங்களா? அந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ உடலானது பொய்யானது. அந்த உடலோட நம்ம சார்ந்து இருக்கணும். பகவானை மையப்படுத்தி இல்லைங்களா? அந்த உடலை வச்சுதான் நம்ம செய்ய முடியும். இது களம். இந்த களத்தை வச்சுதான் நம்ம எது வந்து செய்ய முடியும். ஆனா இதே நம்மளது இல்லைன்னு அந்த எண்ணத்துல நம்ம இருக்கணும். இது நம்மளுடைய இல்லை, ஆனாலும் இந்த களம் நம்ம கொடுத்திருக்கிறார் பகவான். இதை மையப்படுத்தி மனைவியும், கணவனையும், பிள்ளைகளையும் நல்வழியில கொண்டு போகும். சமுதாய மேன்மையடைகிறதுக்கு நாம எப்படி தனி மனித ஒழுக்கத்தோடு நாம இந்த களத்தை வச்சு நாம செயல்படணும் இல்லைங்களா? அப்ப ஹரிபக்தியோட. ஆனா உடல் நம்மளுடைய இல்லை. அந்த மாதிரி செயல்பாடு நம்ம பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 12வது பதம் மாதாஜி.
हरे कृष्ण युक्तः कर्म फलं त्यक्त्वा शान्तिमाप्नोति नैष्टिकीम् अयुक्तः कामकारेण फले सक्तो निपत्यते ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலன்களையும் எனக்கே அர்ப்பணித்தல். பூரண அமைதி அடைகிறான். ஆனால் தெய்வீகத்துடன் இணைவதனாலோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையில் பந்தப்படுகிறான். இது என்ன குணம் பார்த்தீங்கன்னா சத்துவ குணம். பக்தியில் உறுதியா இருக்கிறான், உறுதி உள்ள ஆத்மா எல்லா செயல்களையும் பலனை எனக்கே அர்ப்பணித்தல். அப்ப அவன் என்ன நினைக்கிறான், சுத்த சத்துவத்துல போயிருக்காரு. இந்த முக்குணங்கள் இல்லாம செயல்படுறார். இந்த முக்குணங்களே இல்லாம சார்ந்து இல்லாம சுத்த சத்துவத்துல செயல்படுறார். ஆனா சில ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னா இந்த புலன்களோட ஆத்மாக்கள், அதாவது இந்த முக்குணங்கள் சார்ந்து இருக்கிற ஆத்மாக்கள் தெய்வீகத்தோடு இணைவதாலேயோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையில பந்தப்படுகின்றன. இப்ப நாமெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சாமி கும்பிடுறோம், கீதையை படிக்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் கேட்கிறோம், கேட்கிறோம், முத்தி அடையணும்னு கேட்கிறோம், பகவானு கிட்ட போய் சேரணும் அப்படின்னு பாடுறோம். அப்ப இதுவும் ஒரு எதிர்பார்ப்போடு செய்யற பக்தி தான். இதுவும் மோக பக்தி. என்ன வித்தியாசமா இருக்கு? நம்ம எல்லாமே பகவான் கிட்ட போதான் நம்ம ஆசைப்படுவோம், அதாவது தொண்டு பண்றோம் அப்படின்னு நினைக்கிறோம். தொண்டு பண்றது நம்மளுடைய கர்மா. அது அந்த கர்மாவை நம்ம என்ன நினைக்கணும் தெரியுங்களா, பகவான்கிட்ட போயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப எதிர்பார்ப்பு தானே இல்லைங்களா? அப்ப அது எதிர்பார்ப்பு. அது என்ன பக்தின்னு பாத்தீங்கன்னா அது மோக பக்தி. அந்த எதிர்பார்ப்பு கூட இருக்கக்கூடாது, பகவான் லோகத்தோட போறதோட ஆசைப்படக்கூடாது. ஆனா நாம செய்யல, பகவானுக்கு தொண்டு பண்ணணும். நான் எங்க வேணா போறது ரெடியா இருக்கிறேன்பா, அங்கிரீஷ மகாராஜ் சொல்ற மாதிரி எங்க வேணா போறது ரெடியா இருக்கிறேன், ஆனா பகவான் அரிநாமத்துல சொல்லிக்கிறேன் அப்படி நினைக்கிறவன் தான் சுத்த சத்துவம், பூர்ணமா இருப்பான். ஆனா தெய்வத்தோட இணைவதாலேயோ தனது முயற்சி பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். அப்ப என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னும் நான் விளக்கமா பாருங்க. பற்றோடு செயல்படுவதற்கும் பற்று இல்லாமல் செயல்படுவதற்கு என்ன வேற்றுமை பாருங்க. பற்று இல்லாமல் செயல்படுவது பக்தர்கள் பகவான் கிருஷ்ணனை பற்று கொண்டுள்ளவர்கள் பக்தர்களை அமைதி அடைகின்றனர். நம்மளை சுற்றி பௌதிகம் இருக்கு, குடும்பங்கள் இருக்கு, எல்லாம் இயற்கை இருக்கு, எல்லாமே இருக்கு, இல்லாம கிடையாது, இருக்கு. ஆனா அதுல பகவானை மையப்படுத்தி செயல்படும் போது அது எல்லாமே ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அது அதே பற்றோடு நாம செயல்படுறோம் பாத்தீங்களா, அப்ப என்ன வரும், மற்றவர்கள் தங்கள் வேலையில் பற்று கொண்டு உள்ளார்கள், மற்றவர்கள் மிகவும் பந்தப்பட்டு கவலைப்படுகிறார்கள். இந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் இதுதான். நம்ம குடும்பத்தோட இருந்தாலும் சரி, பற்றற்ற தன்மையா நீங்க பகவானோட மையப்படுத்தி செயல்பட ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கலாம், பற்று இல்லாமல் செயல்பட ஆரம்பிச்சு பாருங்களேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் கடுகு போல தெரிய ஆரம்பிச்சிடும். போடுப்பா எல்லாம் சரியாயிடும்பா, சரி பண்ணிடலாம்பா எல்லாமே. அப்போ என்ன சொல்றீங்களா, எல்லாம் பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லும் போதுதான் பாத்தீங்கன்னா பிரச்சனை. அப்ப பகவான் மேல நம்பிக்கை இல்லை இல்லைங்களா? இந்த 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 விஞ்ஞானம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது படிப்படியா தான் வரும், உடனே நமக்கு கிடைக்காது. இப்ப கீதையை படிச்சா மட்டும் பத்தாது, அது வாழ்வியல கொண்டு வரும்போதுதான் இந்த விஞ்ஞானம் நமக்கு புரியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விளக்கமா பார்ப்போம். பகவான் கிருஷ்ணருக்கு புறம்போ எதுவுமே இல்லை என்பதை அமைதி மற்றும் அச்சம் என்பதின் தளம் அது. அதாவது பாத்தீங்கன்னா இதனை உணர்வதோ பகவான் கிருஷ்ண உணர்வில் ரகசியமானது, மிக மிக ரகசியமானது. இந்த விஞ்ஞானம் புரியணும்னா நாம அதை செயல்படுத்தாதான் புரிய முடியும். இப்ப நான் என்ன சொல்லி கொடுத்தாலும் சில பேருக்கு அது அந்த டக்குன்னு புரியாது. கொஞ்சம் அதுலயே கொஞ்சம் ஏதாவது ஒரு கேள்வி ஞானம் உருவாகும். ஏன்னா நாம எல்லாம் பௌதிகத்துல இது வரைக்கும் வாழ்ந்துருந்துப்போம் இல்லைங்களா? அது அந்த அந்த நாம என்ன பேசுறோம் என்ன சொல்றோம்ன்றத உணர்றதுக்கே கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா அதே நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க 4 பேருக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் இந்த ஒரு விஞ்ஞானமே, பகவத்கீதையோட விஞ்ஞானமே தான். மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு, நம்மளுடைய ஆதி சங்கராச்சாரியா சொல்லியிருக்காரு, ராமானுஜர் சொல்லியிருக்காங்க, எவ்வளவு மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. கீதை ஒரு பரந்த புத்தகம், டிக்ஷனரி,
ஒரு விளக்கத்துக்கு பகவான் ஒண்ணு சொல்றாருன்னு வச்சுக்கலாம், அதுல 1000 விளக்கம் இருக்கும். அதை உள்வாங்கணும்னா நாமும் அவருடைய உணர்வுல இருந்து செயல்படணும். அந்த ரகசியத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும் இல்லைங்களா? அப்போ நான் மட்டும் கர்த்தா இல்லை, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது என்னுடைய குழந்தை, இதுக்கு நான் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தவறு. நானும் என் மனைவி முழுதான் இந்த குழந்தை பிறந்ததுன்னு நினைச்சேன்னா அது தவறு. இதெல்லாம் விதி முன்னாடி எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் முன்னாடி எழுதப்பட்டிருக்கு. அது யார் எழுதப்பட்டிருக்கு? பகவான் கிடையாது, நாம தான் எழுதப்பட்டிருக்கோம். நம்மளால்தான் அது எழுதப்பட்டிருக்கு. இவள் என்னுடைய மனைவியா வரணும்னா போன ஜென்மத்துல பண்ண பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் தான் இவ மனைவியா வராங்க. மனைவியா வந்து அவள் மூலமா ஒரு குழந்தைகள் பிறக்கிறோன்றது அது நாம செஞ்ச கர்மா. இது பகவான் செய்யல, அது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படும் போது, கிருஷ்ணா எனக்கு நீ மகனாக வரணும் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த விதியை வெல்ல முடியும். அதுவும் இந்த வேதம் சொல்லி கொடுக்குது. அப்ப நாம எப்படி செயல்படணும்? போற ஒரு திருமணம் ஆன பிறகு தம்பதிகளுக்குள்ள அனுப்பும் போதே என்ன பண்ணும்? அவங்கள பகவானை பத்தி அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு, பகவான் கிருஷ்ணா நீ எனக்கு மகனாக வேணும், மகள் கனகவல்லி தாயே நீ என மகளாக பிறக்க வேணும்னு சொல்லிட்டு அந்த தாம்பத்திய வாழ்க்கை தொடங்கும் போது பாத்தீங்கன்னா அது சாத்வீகம் இல்லைங்களா? நம்ம எப்படி அந்த மாதிரி நம்ம இருந்திருக்கிறோம் பாருங்க. ஒரு மனைவியை வந்து திருமணம் பண்றாங்க, அக்னி சாட்சியோட பண்றாங்க, அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா விவாகரத்து நடக்கிறாங்க. நம்மளுடைய சனாத தர்மத்தை விவாகரத்துன்றது வார்த்தையே கிடையாது. விவாகரத்துன்ற வார்த்தையே கிடையாது. கணவன் நம்மளை கஷ்டப்படுத்துறான், மனைவி நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, அனுபவிச்சுதான் ஆகணும். அனுபவிச்சுதான் ஆகணும். அது எதுவுமே நாம அங்க தப்பிக்கவே முடியாது. நீங்க இப்ப தப்பிச்சீங்கன்னா அடுத்த ஜென்மமும் அது அங்கதான் வரும். அடுத்த ஜென்மத்துக்கு அதான் வரும், அங்கதான் வரும் சரிங்களா? அப்ப இதெல்லாம் யார் காரணம் பாத்தீங்களா? நாம தான் காரணம். இதெல்லாம் நாம தான் காரணம். அப்போ எப்படி போனா நான் மட்டும் கர்த்தா இல்லை. எப்படி கர்த்தா இல்லைன்னு சொல்ல வந்து பாத்தீங்கன்னா, ஆத்மா ஆசைப்படுகிறது, பரமாத்மா அனுமதி தரார். எப்படி தரார்? இந்த பிரகிருதியை நிறைவேற்றுகிறது, இந்த இயற்கையை நம்மளுக்கு நிறைவேற்றுகிறது. எனக்கு அழகான மனைவி வேணும் அப்படின்னா ரசோகுணம். பகவானே உன்னுடைய மூலியமா நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு நினைக்கிறவன் சத்துவத்துல இருக்கிறான். சுத்த சத்துவத்துல இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா எதை பத்தி நினைக்க மாட்டான். அவர் பார்த்துப்பார், பகவானே ஹரிபக்தியோட அவன் செயல்படுவான். பகவானே கரெக்டா அதுக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை கொடுப்பார் இல்லைங்களா? அது சுத்த சத்துவம். அப்ப ஆத்மா எப்படி ஆசைப்படுதோ இயற்கை நமக்கு அதுக்கேற்ற மாதிரி சாதகமா நம்ம பண்ணி கொடுக்குது. அதுவும் பரமாத்மா நமக்கு அனுமதியும் தரார். அப்படிதான் நடக்குது இல்லைங்களா? இப்ப பாருங்க, அதே மாதிரி இந்த 8வது அத்தியாயத்துல 18 அத்தியாயத்துல 63ல பகவான் சொல்றார். என்ன சொல்றாரு பாருங்க. பகவான் சொல்றார், அர்ஜுனா கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ராஜ யோகம், 6 தத்துவம், 108 உபநேசங்கள் எல்லாம் சார்ந்து நான் உனக்கு கொடுத்துட்டேன். இனி நீ போர் பண்றியோ போர் பண்ணாம போறியோ அது உன்னுடைய சாய்ஸ். நீதான் முடிவு பண்ணணும்ன்றார். நான் சொல்லி கொடுக்குற வேலையே நான் வேதம் மூலியமா நான் சொல்லி கொடுத்துட்டேன். எல்லாமே உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன்பா. இனி நீ போர் பண்றது போர் பண்ணாம போறதையோ அப்படின்றார். அந்த சுதந்திரம் நம்ம கொடுத்துருக்கிறாரு. அந்த சுதந்திரத்தை நாம என்ன பண்றோம்? தவறாவே யூஸ் பண்றோம். இந்த இயற்கை நமக்கு சாதகமா நமக்கு செய்து அது அதிகமாக ஆசைப்படதான் நாம வீழ்ச்சி அடையும். ஆத்மா ஆசைப்படுகிறது, பரமாத்மா அதுக்கு அது துணை கொடுக்கிறார், எல்லா விதமான அனுமதியும் கொடுக்கிறார். இயற்கை நம்மளை நிறைவேற்றுகிறது. அந்த இயற்கையை எப்படி சார்ந்து வாழாம இருக்கான் பாத்தீங்களா? அவன் தான் உத்தமன், அவன் தான் உத்தம அதிகாரி இல்லைங்களா? இந்த சூட்சுமோட நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். 13 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வ கர்மாணி மனசா சன்னயஸ்யாஸ்த சுகம் வசி நவத்வாரே புரே தேஹி நைவ குர்வன் ந காரயன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உடலுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும் பொழுது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் பௌதிக உடலில் இன்பமாக வசிக்கிறான். ரொம்ப அற்புதமா இருக்கு பாருங்க இல்லைங்களா?
9 விதமான கதவுகள். நம்ம உடல்ல 9 விதமான கடலுக்கு. கண் இருக்கு, இந்த மூக்கு கதவு தான். இந்த வாய் 2 மூக்குல 2 ஹோல் இருக்கு, காது 2 ஹோல் இருக்கு, பிறப்பு உறுப்புல இருக்கு, ஆசான குடையில இருக்கு. இது மாதிரி மொத்தம் 9 ஹோல் இருக்கு. இந்த 9 ஹோலுமே பிரைட்டா வச்சுக்கணும். அது எப்படி வைக்க முடியும்? இந்த 7 சக்கராஸ் நம்ம உடல்ல இருக்கு. அந்த 7 சக்கராஸும் நம்ம எப்படி பண்ண முடியும்? எப்படி நம்ம பிரைட்டா வச்சுக்க முடியும்? பகவானை மையப்படுத்தி செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்கா நல்ல பொலிவு கிடைக்கும் இல்லைங்களா? உங்களுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயலையும் துறந்து விடும் பொழுது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் உள்ள பௌதிகோட இன்பமாக வசிக்கிறது இந்த ஆத்மா இல்லைங்களா? அப்ப ஆத்மா 9 கதவுகளை கொண்ட ஒரு நகரத்தில் வசிக்கிறது இந்த ஆத்மா. அப்ப நம்ம எந்த நகரத்துல வசிக்கிறோம்னா நம்ம நம்முடைய உடல், இந்த களம், இந்த உடல், இந்த பௌதிகமான உடல், நம்ம அதுல வசிக்கிறோம். அதனால்தான் நகரமாகிடணும். எவ்வளவு அர்த்தமற்றது பாருங்க இது. இந்த உடலுக்காக நாம என்ன பண்றோம்னு வச்சுக்கலாம், நிறைய விஷயங்கள் பாக்குறோம். இதுல எனக்கு வயசாயிட்டே போதுங்க, எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை, கால் வலிக்குதுங்க, கை வலிக்குதுங்க, அது பௌதீகம். அது உடல் அது ஒரு நாள் குறைய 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 எல்லா ப்ராப்ளம் வரதான் செய்யும். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த 4 விதமான சக்கரத்துல சார்ந்துதான் இந்த உடல் இயங்குது. 80 வயசு உள்ளவங்களும் சரி என்ன பண்றாங்க, உடல் சப்போர்ட் பண்ணாது. ஆனா ஆத்மா அப்படி கிடையாது. 80 வயசானாலும் சரி, ஆத்மாக்கு அது வயசே கிடையாது. நம்ம என்ன பண்ண போறோம்? 80 வயசுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்? உட்கார்ந்து ஹரிபக்தி தான், ஹரிநாமத்தை சொல்ல போறோம். மனசால பேச முடியலனாலும் பரவாயில்ல, நடக்க முடியலனாலும் பரவாயில்ல, பட்டுக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, ஹரிநாமத்தை சொல்றது தவறே கிடையாது. அது முடியுமில்ல, நினைச்சாவே போதுமே, முத்தி தானே. ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? இந்த உடல் நினைக்கிறோம், ஐயோ சாப்பிட முடியலையே, செரிக்க மாட்டேந்தே, கால் நடக்க முடியலையே, மூட்டு வலிக்குதே நினைக்கிறோம். அப்ப அந்த உடலை சார்ந்த உடலோட நாம ஐக்கியமாயிட்டோம். இது அழியக்கூடிய உடல் தான். இந்த களம் கொடுத்திருக்கிறாரு, தப்புதான், இது சரிதான். ஆனா இது அழியக்கூடிய உடல் தான். இருந்தாலும் இந்த களத்துல இருக்கும் போதே நாம எப்படி இருக்கணும்? ஹரிபக்தியோட இருக்கணும். இந்த உடல் நினைச்சு நாம செயல்படும் போது பாத்தீங்கன்னா நம்ம பந்தப்படுவோம். அப்ப ஆத்மாவின் பங்கு என்ன? உடல் செயல் திறன் மற்றும் செயலின் காரணம் அது. உடலின் முக்குணங்களில் ஆணைப்படி செயல்படுகிறது. நம்ம என்ன மாதிரி திங்க் பண்றோம், என்ன மாதிரி நம்ம ஆசைப்படுறோம், என்ன மாதிரி உணர்வு பண்றோம், இதுக்கு ஏத்த மாதிரி இந்த இயற்கை நமக்கு சப்போர்ட்டா இருக்கும். அந்த இயற்கைன்னா என்னது? இந்த பிரகிருதி, அந்த மாய, 3 மாய, சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். அதன் ஆணைக்கு நாம அடி பண்ணிடுறோம். ஏன்? அது நம்மளதான் காரணம். ஒருத்தனை திட்ட போறோம் நம்ம நினைப்போம், திட்ட மாட்டோம், நினைப்போம். ஆனா இவங்க செயல்படுத்திடுவாங்க, கொலையே பண்ண வச்சிருவாங்க. இந்த 3 பேர் சேர்ந்து, சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். அது காரணம் நாம கிடையாது, இந்த மாயத்தான். அந்த மாய வர வைக்கிறது காரணம் யாரு? நாம தான். இந்த உடலை வச்சு நாம பண்றோம். அப்ப ஒருவன் தன்னை உடல் என்று நினைக்கும் போது துன்பப்படுகிறான், ஆத்மான்ற போது முத்தி அடைகிறான். சரிங்களா? அப்போ ஆத்மாவின் பங்கு என்ன? பகவான் கிருஷ்ண உடல் சம்பந்தப்பட்ட செயலை துறக்கும் போது இன்பமாக இருக்கிறான். உடல் சம்பந்தப்பட்ட செயலை துறக்கும் போது பேசுற விஷயங்கள், காதால கேட்கிற விஷயம், கண்ணால பாக்குற விஷயங்கள், தோன்ற விஷயங்கள், உணர்வு விஷயங்கள், இன்டெலிஜென்ட், எல்லாமே நாம துறக்கணும். அதுக்காக செய்யாம இருக்கக்கூடாது. நம்ம உட்காந்து சைலண்டா இருக்கக்கூடாது. நம்ம செயலை செய்யணும். பணம் வேணும் இல்லையா? நம்ம ஜாப் பண்ணணும், குடும்பம் ஜாப் பண்ணணும், சமுதாயத்துல மேன்மை செய்யணும். பற்றற்ற தன்மையா செய்யணும் இல்லைங்களா? அப்ப இயற்கையை கட்டுப்படுத்தி நம்ம உட்காந்து இந்த மாதிரி தியானம் எல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உட்காந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொன்னாவே போதும். நமக்கு 2 மனதால் எல்லா செயலையும் துறக்கணும். நம்ம எல்லா செயலையும் துறக்கணும். இயற்கையை ரசிக்கலாம், ரசிக்க கூடாதுன்னு இல்லை. அது இயற்கை எப்படி பகவான் படைச்சார், எந்த அளவுக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்காரு இயற்கையை, ஏன் இயற்கையை நம்ம கொடுத்தாரு, அந்த சார்ந்து நம்ம செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 14வது பதம் மாதாஜி. हरे कृष्ण। न कर्तृत्वं न कर्माणि लोकस्य सृजति प्रभुः, न कर्म फल संयोगं स्वभावस्तु
प्रवर्तते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உடல் என்னும் நகரத்தில் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களை உண்டாக்குவதும் இல்லை. இவை எல்லாம் ஜட இயற்கை குணங்களால் செய்யப்படும். இப்ப முன்னாடி சொன்னதுதான் இப்ப நமக்கு இங்க சொல்லியாச்சு. ஸ்லோகம் மூலியமா பகவான் சொல்லிட்டார். இந்த ஆத்மா என்ன பண்ணும்? உள்ள பாட்டுன்னு சைலண்டா உட்காந்து நடக்கும். அது பாட்டுன்னு உள்ள கிடக்கும். அது இந்த செயலை செய்யு, இது செய்யாத, அது சொல்லே சொல்லாது. அது எதுவுமே தூண்டும், நம்மளோட தூண்டி விடாது, எதுவுமே பண்ணாது. அதான் பாத்தீங்கன்னா அதுதான் அனுபவிக்குது. இப்போ வார் நடக்குது, சண்டை போட்டுன்னு இருக்காங்க, மகாபாரத போர் நடந்துட்டு இருக்கு. துரியோதனன்னு அடிச்சாச்சு, தொடைய பொழந்தாச்சு, பீம பொழந்துட்டான். அவன் ரொம்ப உயிர் போக முடியாம அவசரப்பட்டு இருக்கான், துடிச்சுட்டு இருக்கான். பகவான் பார்த்து அழறார். உடனே கிருஷ்ணா, என்ன கிருஷ்ணா நீ இப்படி அழுதுன்னு இருக்க? அவன் என்ன, ஏய் அவன் என்னுடைய அம்சம்டா, நீ என்னுடைய அம்சம், நீ என்ன, அவன் கஷ்டப்படுறது என்னுடைய உடல், என்னுடைய வலிடா எனக்குன்றார். என்னுடைய வலி, அவனுடைய வலி என்னுடைய வலின்றார். அப்போ உடனே ஒருத்தன் கேட்கலாம், ஏன் அப்போ நல்வழிப்படுத்த கூடாதா? நான் எங்கடா படுத்த முடியும்? என் சொல் பேச்சு எங்கடா? வேதம் மூலியமா எல்லாத்தையுமே சொல்லிட்டேனே. அவன் இஷ்டத்துக்கு அவன் போறான், இப்ப அனுபவிக்கிறான். அந்த அனுபவிக்கிறது யாரு? நான் தான். அவன் சந்தோஷம் அடைஞ்சாலும் நான் தான் அனுபவிக்கிறேன், துக்கம் அடைஞ்சாலும் நான் தான் அனுபவிக்கிறேன். அது போலதான் இந்த ஆத்மாவும். ஆத்மா யாரு? பகவானுடைய அம்சம், பகவானுடைய யோகமாய சக்தி அது. ஆனா அது சைலண்ட் தான் உள்ளுக்குள்ள இருக்கும். இப்ப நாம ஒரு உடல் கிடைச்சிருக்கு, நாம நிறைய பாவம் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், ஆட்டு சாணம், மனசாணம், அது மனித சாணம், சாணம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஒரு புழு இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள ஒரு பூச்சி இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள ஒரு வண்டு வரும் பாத்தீங்களா, அந்த வண்டுக்குள்ளே நான் இருக்கேன்டான்ற. அந்த வண்டும் என்னுடைய அம்சம் தான்ற, அந்த புழுவும் என்னுடைய அம்சம் தான், அந்த கரப்பாம்பூச்சி என்னுடைய அம்சம் தான்ற. அப்ப ஆத்மா என்ன பண்ணுச்சு? எதுவுமே பண்ணல. அது பாட்டு மனுஷ உடலுக்குள்ள உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்கு. எந்த செயல், இதை செய்யடா இதை செய்யணும் அது சொல்லவே இல்லை. அது பாட்டு செய்யணும். ஆனா என்ன பண்ணுது பாருங்க, நாம செஞ்ச தவறான செயலுக்காக அங்க போய் கிடக்கு, சாக்கடையில போய் கிடக்கு. அந்த செயலை செய்யலாமா நாம? உடல் என்னும் நகரத்தில் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதும் இல்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களை உண்டாக்குவதும் இல்லை. இவை எல்லாம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் செய்யப்பட்டவை. அந்த முக்குணங்கள் எதால வரப்படுது? முக்குணங்கள் எதால வரப்பட்டது? நம்மளால வரப்பட்டது. நம்ம ஆசைப்படுறோம். முக்குணங்கள் கட்டுண்ட ஜீவனை கட்டுப்படுத்துகின்றன. முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்ட ஜீவன் ஆசைப்படுகிறது. முக்குணங்களில் ஆதிக்கம் பிரித்து ஆசைகளை வேறுபடுகின்றன. முக்குணங்களால் செயல்களை வசதியும் தருகிறது. ஒருத்தர் ரசோகுணத்துல இருக்கிறான், பேராசை பிடிச்சிருக்கான், என்ன பண்றான்? பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அப்பதான் சுகமா படுத்து தூங்க முடியும், ஏசி போட்டுக்க முடியும், 4 கார் வாங்க முடியும், 4 பங்களாவன்னு சுகமா இருக்கான் அவன். ஆனா அதே ஆத்மா அடுத்த பிறகு நாயாதான் பிறப்பான். இது நான் சொல்ல, கருட புராணம் சொல்லுது. எவ்வளவுக்கு எவ்வளவு பணம் ஒருத்தன் ஆசைப்படுறான்னா அவன் அனிமல் தான், அடுத்த பிறவி அனிமல் தான். அதே கொலை செய்யப்படுறான், கொலை செய்ய தோன்றான், கொலை செய்யப்படுறான் அப்படின்னா நரகலோகம் தான் அவனுக்கு. 7 ஜென்மம் ஆனாலும் சரி நரகலோகம் தான். அது எதால வருது? நம்முடைய ஆசையினால வருது. அதனால ஆசை, ஆனால் ஆத்மா செயல்களை தூண்டுவதும் இல்லை, அது செயல்படுமாறு தூண்டுவதும் இல்லை. அது எதுவுமே சொல்லாது, சைலண்டா உட்காந்து பார்த்துனா இருக்கு. ஆனா அனுபவிக்கிறது எது? அந்த ஆத்மா தான் அனுபவிக்கிறது இந்த உடலால. அதே போலதான் பகவான் நம்ம அழகா வேதத்துல கொடுத்துட்டார். டேய் இப்படி செயல்படுறா, ஏன் நம்ம லோகத்து வந்துருடான்ற. நம்ம லோகம் எது? நம்மளுடைய சொந்த வீடு, பகவானுடைய வைகுந்தம் தான். சொர்க்கம் கூட நம்மளுது, நம்ம கிடையாது. பிரம்மலோகம் கூட நம்மளுது கிடையாது. 6 லோகமே நம்மளுது கிடையாது. எல்லாமே அழியக்கூடிய லோகம் தான் எல்லாமே, இல்லைங்களா? நம்முடைய லோகம் எது? பகவானுடைய வாசம் தான், இல்லைங்களா? வைகுந்தம் தான் நம்மளுடையது. அப்ப அங்க போனோம்னா இந்த குணங்கள் இருக்கக்கூடாது. சத்துவ குணம் இருக்கக்கூடாது, ரசோ குணம் இருக்கக்கூடாது, தமோ குணம் இருக்கக்கூடாது. சுத்த சத்துவத்துல செயல்படணும். ஆனா இயற்கையை அனுபவிக்கணும். இயற்கை எதிர்மாரியா செய்யக்கூடாது. இது இயற்கையை அனுபவிக்கணும். எவ்வளோ? பற்றற்ற தன்மையா. பணம் சம்பாதிக்கணும், நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் எடுக்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 15வது பதம் மாட்டேன். हरे कृष्णा।
न दत्ते कस्यचित् पापं न चैव सुकृतं विभुः अज्ञानो नावृतं ज्ञानं तेन मुह्यन्ति जन्तवः हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இச்செயலில் பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் ஏற்பதில்லை என்றார். இங்க பாருங்க, அற்புதமா சொல்றாரு பாருங்க. அதாவது இச்செயல் பாவம் புண்ணியத்தை பரமபுருஷன் ஏற்பதே இல்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டு இந்த அறியாமையை ஆத்மா மயக்கத்துக்கு காரணமாகும். பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா, நீ நல்லா இருக்கிற, நீ கெட்டு போயிட்ட, நீ பாவம் பண்ற, நீ புண்ணியம் பண்ற, நீ அறிவாளி, நீ முட்டாளு, நீ ஏழை பணக்காரன், அந்த மாதிரி எண்ணமே பகவான் கிடையாது. ஏன்னா எல்லா ஜீவராசியும் பகவானுடைய அம்சம் தானே, இல்லைங்களா? பகவானுடைய யோகமாய சக்தி தானே. ஆத்மா வந்து பகவானுடைய யோகமாய சக்தி தான். அப்புறம் அவர் எப்படி வேற்றுமை பார்ப்பார்? பகவானே நான் உனக்காக காவடி தூக்குறேன், பகவானே உனக்காக அளவு குத்திக்கிறேன், பகவானே உனக்காக தீயில இறங்குறேன், பகவானே உனக்காக நான் மொட்டை போடுறேன், அதெல்லாம் கிடையாது. அவர் அதெல்லாம் கேட்கவே இல்லை. அதெல்லாம் கேட்கவே இல்லை. நான் வாரமானா சனிக்கிழமானா வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து நான் தீபெல்லாம் ஏத்துறேனே, அதெல்லாம் பண்றேன், இதெல்லாம் பண்ண பகவான் கேட்கவே இல்லை. அவர் எதுவுமே நீ செய்ய வேண்டாம் தான் சொல்றார். வந்து ஏதாவது ஒண்ணு தொண்டு பண்ணிட்டு போன்றார், இல்லைங்களா? இச்செயலை பாவ புண்ணியத்தை பரமபுருஷன் ஏற்பதே இல்லை. இதுதான் முக்கியம். என்ன சொல்றப்ப நல்ல விரிவா பார்க்கலாம் பாருங்க. செயலுக்கு விளைவுகளுக்கும் கடவுள் என்றுமே பொறுப்பாளி அல்ல. அதனால நம்ம புரிஞ்சுக்கணும், ஏன் பகவானே இப்படி படைச்ச, எனக்கு ஏன் இப்படி துன்பத்தை கொடுக்குற, ஏன் இப்படி இன்பத்தை கொடுக்குற, எனக்கு ஏன் இவ்வளவு பணத்தை கொடுக்குற, ஏன் இவ்வளவு செலவு பண்ண வைக்கிற, இது எல்லாமே பகவான் கிடையாது, நாம செய்யற செயல் தான், இல்லைங்களா? இந்த பிரகிருதி, இந்த முக்குணங்கள், அதாவது பிரகிருதின்றது இயற்கை, கட்டுப்படுத்துபவர் அவர் தான், பகவான் தான். எப்படி கட்டுப்படுத்துவார்? நாம செய்யற செயல்னால்தான். நாம சத்துவத்திலேயோ சுத்த சத்துவத்திலேயோ போனா நாம கட்டுப்படும். சத்துவத்துல போனாவே போதும். முக்குணங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு பகவான். ஆனா குறைஞ்சது அந்த சத்துவ குணத்துல இருந்தாவது நம்ம முக்திக்கான வழி ரூட்டை கொடுக்குறாரு. ஆனா ரசோ குணத்துக்கு இருக்கும்போது அந்த புத்தி கிடைக்காது, அந்த அந்த ரூட்டு கிடைக்காது. தமோ குணத்துல இருக்கும்போது ரூட்டு கிடைக்காது. சத்துவத்துல இருந்தோம்னா குறைஞ்சபட்சமாவது அடுத்த பிறவியா நம்ம முக்தி கிடைக்கும். இந்த பிறவி கிடைக்கலாம், அடுத்த பிறவியா கிடைக்கும், இல்லைங்களா? அப்ப இந்த முக்குணங்களை கட்டுப்படுத்துற யாரு? பகவான் தான். ஆத்மாவின் விருப்பத்தினை நிறைவேற்ற அவர் அனுமதிக்கும் கொடுக்கிறார். மனிதன் விரும்புகிறான், இறைவன் நடத்துகிறார், வழி நடத்துறார். எப்படி இயற்கை சம்பந்தப்பட்டு நடத்துறார். நான் இயற்கை சம்பந்தப்படாம நடத்தும் போது சுத்த சத்துவத்துல போறான். அவன் சுத்தத்துல போனா அவன் கண்டிப்பா பகவான் முக்தி தான், பகவான் லோகத்தான் போறான். அதுக்கு அனுமதிக்கிறார் பகவான். நீ இப்படி நான் இல்ல நான் நாத்திகனா இருக்க போறேன், நீ எனக்கு பகவானே நீ கிடையாது அப்படின்னு நினைக்கிறா, அதுக்கும் அனுமதி கொடுக்குறார், அதுக்கும் அனுமதி தர்றார். கடந்து போ, என்ன திட்டுறியா, திட்டிட்டு போ, எங்க போய் இருக்க போற, நரகத்தான் போற, போய் அனுபவி, எனக்கு ஒன்றும் கிடையாதுன்றார். ஆனாலும் நான் தான் அதை அனுபவிக்கிறேன். அவர்தான் கஷ்டப்படுத்துறாரு, அவர்தான் கஷ்டப்படுறார். அவர் யாரை கஷ்டப்படுத்துறோம்? அவர் பகவானை நாம யாருக்கு நம்ம செய்யற செயலால் தான் அவர் கஷ்டப்படுறாரு, இல்லைங்களா? அதுதான் ஒரு புரிஞ்சுக்கணும். ஆத்மாக்கும் பகவானுக்குள்ள அந்த வேற்றுமை என்னன்னு பார்க்கணும். நாம எல்லாம் பகவானுடைய அம்சம் தான், நமக்குள்ள நிறைய அந்த டிஃபரெண்ட் இருக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? பகவான் மற்றும் ஆத்மா. பகவான் விபு, நாம எல்லாம் ஒரு அணு. இந்த அணு நினைச்சா வெடிக்கவும் செய்யும், அதே மாதிரி நல்ல விஷயங்களும் செய்ய வைக்கும். இந்த அணு துன்பத்தையும் செய்ய வைக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும் இந்த அணு. ஆனா விபு வந்து அப்படி கிடையாது. பகவான் வந்து விபு. பகவான் 6 ஐஸ்வர்யங்கள் பகவானுக்கு உண்டு. அந்த ஐஸ்வர்யங்களை ஒரு ஐஸ்வர்யம் இல்லைங்களா? அறியாமையால் பாதிக்கப்படக்கூடியவன் நாமும். ஆத்மா சுய திருப்தி, ஆத்ம ராமன் பகவான், இல்லைங்களா? நம்ம ஆசைப்படுவது சுதந்திரம் உள்ளது நமக்கு. ஆத்மாவின் ஆசைகளை அவர் தலையிடுவதே இல்லை பகவான். ஆனா நம்ம தவறாக ஆசைப்படுறோம். அவர் அனைவருக்கும் சமமானவர். ஆனா செயல் மற்றும் விளைவுகளுக்கு சங்கிலில் சிக்கிக் கொள்கிறோம். நம்ம நம்முடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி நாம மாட்டிக்கிறோம், அவ்வளவுதான். நல்லது கெட்ட விளைவுகளை பொறுப்பாளி, அதுக்கு நாம தான் பொறுப்பாளி. அப்ப நமக்கு அதுக்கேற்ற உடல் நமக்கு கிடைக்கதான் செய்யும், இல்லைங்களா?
அப்போ சிறிதளவு சுதந்திரத்தை வாழ்க்கைக்கான பாடம் ஆத்மாவின் ஆசைகளை பகவான் தலையிடுவதே இல்லை. நீ ஒருத்தன் கொலை பண்றியா பண்ணிக்கோ, ஒருத்தன் வாழ வைக்கிறியா வாழ வச்சுக்கோ, அதுக்கேற்ற பலன் உனக்கு கிடைக்கும். அப்ப அது யார் சுதந்திரம் கொடுக்கிறா? பகவான் கொடுக்கிறார். மேலும் அவர் அனுமதிக்கிறார், அவரும் கொடுக்கிறார். நான் தான் என் ஆசையில் தன்னையாலே பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறான் இல்லைங்களா? இந்த 4 விதமான செயல்பாடு, இது சமுதாய தூண், சமுதாயத்தோட தூண். இது மாமிசத்தை உண்ணக்கூடாது. இது முன்னாடியே உண்ணு இருப்பீங்க, சாப்பிட்டுருப்போம், சாப்பிடாம இருந்திருப்போம். தயவுசெய்து சாப்பிடாதீங்க. ஏன்னா இது ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? இப்போ என்ன கட்டி போட்டாங்க, என் பையனை ஒருத்த அடிக்கிறாங்க, கொல்றாங்கன்னு வச்சுங்களேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னை கட்டி போட்டாச்சு, பகவானே என் பிள்ளைக்கு காப்பாத்து, என் பிள்ளையை காப்பாத்து அப்படின்னு நான் சாபம் விடுவேன். என் பிள்ளையை காப்பாத்து, ஏதாவது செய்யுன்னு சொல்லிட்டு பகவான் திட்டிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு அவங்கள சாபம் விட்டுன்னு இருப்பேன். இதேதான் அந்த அனிமலுக்கு பகுத்து பார்க்கிற ஞானம் கிடைக்காது. அனிமலுக்கு ஒரு ஆடு இருக்குன்னு வச்சுங்களேன், ஆடை கொல்றோம்னு வச்சுங்களேன், அது என்ன தெரியும்? கத்தி கொடுத்தாலும் தெரியாது, கொலை பண்றது தெரியாது, அது பாருன்னு கம்முன்னு பார்த்துட்டு இருக்கும். ஆனா அந்த தாய் உள்ளம் இருக்கு இல்ல, நமக்கு எப்படி இருக்கும் அதே தானே அதுக்கும். உடனே மாற்றம். அப்ப அது சபிக்கும் இல்லையா? அது சபிக்கும், அது பாவம் இல்லையா? அது எல்லா உயிரினங்களுமே அதுக்கு தாய் உணர்வு இருக்கும் இல்லையா? எல்லாத்துக்கும் உணர்வு. செடி கூட கிடையாது, ஒரு தாவர இலை கூட சரி, நம்ம பிள்ளை நம்ம சாப்பிடுறோம், அதுதான் அந்த ஒரு அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன சொல்ல, ஒரு ஆடு மாடு சாப்பிட்றோம், அப்ப காய்கறி சாப்பிட்றோம் மட்டும் அதுவும் பாவம் இல்லையா? அது ஒரு உயிர் தானே. ஒரு கையை வெட்டினா கை வளருமா? வராது. ஒரு வெண்டைக்காய் செடி பறிச்சோம்னா, ஒரு வெண்டைக்காய் செடி அந்த வெண்டைக்காய் பறிச்சோம்னா திருப்பி ஒரு வெண்டைக்காய் விளையும். அதுல கடவுளோட படைப்பு, பகவானுடைய படைப்பு அப்படித்தானே இல்லைங்களா? சோ அதை படைக்கும்போது என்ன பண்றோம்? நேரடியா சாப்பிடக்கூடாது. நம்ம ஒரு வெண்டைக்காயை பறிச்சுட்டு அது நம்ம பொரியல் பண்ணிட்டு நாம டைரக்டா சாப்பிடக்கூடாது, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணும். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணா அது ஒரு செடியில இருந்து பறிச்சா கூட சரி, அதுவும் பாவம் தான். அந்த பாவத்தை பகவானுக்கு நாம ஆஃபர் பண்ணோம்னா அந்த பாவத்தை பகவான் எடுத்துக்கிறார். அவரே சொல்றார், 9ஆம் சொல்றார், நீ எதையெல்லாம் படைக்கிறியோ, எதையெல்லாம் உருவாக்குறியோ, எதையெல்லாம் செய்யறியோ எனக்கு அர்ப்பணமா கூட, அந்த பாவத்தை நான் எடுத்துக்கிறேன், உனக்கு நான் பிரசாதமா கொடுக்குறேன்டா, உனக்கு நான் பிரசாதம் கொடுக்குறேன், அது பாவம் எல்லாம் போயிடும்ன்றார். அதுக்காக நான்வெஜ்ஜை படைக்க கூடாது, ஆனியன் கார்லியை படைக்க கூடாது. வேதங்கள் என்ன சொல்றது அதுதான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும் சரிங்களா? மாமிசம் உண்ணக்கூடாது. அதே மாதிரி கேம்பிளிங், சீட் ஆடுறது, இந்த மது போதையில போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. தவறான பால் உணர்வு, 4 மனைவியோட வச்சுக்கலாம், வேதம் சொல்லுது. நம்மள ஏதாவது சனாதன தர்மம் சொல்லுது 4 மனைவியோட வச்சுக்கலாம். ஆனா அந்த மனைவியில கரெக்டா நீங்க வழிமுறையோட கொண்டு போகணும். அந்த பிள்ளைகளுக்கும் சரி, அவங்க மூலியமா வர பிள்ளைகளை கரெக்டா வளர்க்கணும். இதெல்லாம் செய்யணும். வேத சட்ட பிரகாரம் நம்ம திருமணம் பண்ணிக்கணும். திருமணம் பண்ணாம பால் உணர்வு வைக்கவே கூடாது. அடுத்தவங்க மனைவி, அடுத்தவங்களுடைய பெண்களை அந்த மாதிரி பார்க்க கூடாது. திருமணம் பண்ணி உறவு வச்சுக்கலாமே தவிர, திருமணம் இல்லாத உறவு அதெல்லாம் பாதாளம் தான். சோ இதெல்லாமே எதுன்னா இந்த 4 விதமான சமுதாய தூண். இந்த சமுதாய தூண் நம்ம சிதைக்கவே கூடாது சரிங்களா? அப்ப நம்ம செயல் என்ன? நான் ஆசைப்படும் போதெல்லாம் செயல் மற்றும் விளைவு சுயற்சியில் துவங்குகிறது. ஆமா, செயல் விளைவு கண்டிப்பா அந்த ரொட்டேஷன் வந்து தானே இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த பதம் 16வது பதம் நாளைக்கு படிப்போம். மணி இப்போ 9:30 ஆயிடுச்சு. நாளைக்கு பார்ப்போம் 16ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சர்வநாம பகவனி வைஷ்ணவி நமः ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे ओम कृष्णा. डाउट हरे कृष्णा माताजी प्रभु. हरे कृष्णा.